ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிச்சன் ஃபேஷன். இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க சமைக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அது ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கிறோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. நல்லா வெடிக்கட்டும். இஞ்சி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கிறோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை மல்லி இருந்தால் அதையும் சேர்த்துக்கிறோங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதோடு சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்ல சுவை கொடுக்கும். லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். அது நல்லா வதங்கினதும் ஒரு 3 தக்காளி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த எண்ணெயிலேயே தக்காளி வேகிற மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா ஜூஸியாக இறங்கட்டும் தக்காளி. பாருங்கள், தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஒரு லெமன் ஜூஸு எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம், அந்த ஜூஸையும் அதோடு சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே குக் ஆயிடுச்சு. சாதம் நாம் நல்லா ஒரு பொழுன்னு வடித்து லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி அந்த சூட்லேயே போட்டு கிண்டிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டும் போது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி சிம்மில் வச்சு கிண்டிங்கன்னா போதும், ஒரு டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அடுத்ததாக நம்ம வீடியோவில் தேங்காய் சாதம் ஒன்று செய்ய போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்டியாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.